வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மன ஆடியோஸ். நாம் இன்னைக்கான வீடியோ பதிவில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த ஆம்ப்ளிஃபையர் பார்த்தீங்கன்னா ஸ்டீரியோ ஆம்ப்ளிஃபையர் தான். இந்த ஸ்டீரியோ ஆம்ப்ளிஃபையரை நாம் யாருக்காக ரெடி பண்ணியிருக்கோம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், ரமேஷ் அப்படிங்கிற வாடிக்கையாளருக்காக ரெடி பண்ணப்பட்டது. அவங்க சென்னையில் வசிக்கிறாங்க. அவங்களுக்கு தான் இந்த ஆம்ப்ளிஃபையரை அனுப்ப போகிறோம். இந்த ஆம்ப்ளிஃபையரோட சவுண்ட் குவாலிட்டியும் இந்த வீடியோவிலேயே செக் பண்ணி காமிச்சிருக்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ ஓவரலாக நாம் இந்த ஆம்ப்ளிஃபையரை பற்றி ஃப்ரண்ட் பேஜ், இன்டீரியர், பேக் சைடு நாம் பார்த்துட்டு ஆடியோ டெஸ்ட்டுக்கு நாம் போகலாம். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். இந்த ஆம்ப்ளிஃபையரோட ஓவரால் இன்டீரியர் வியூ இதுதான், பார்த்துக்கோங்க. இப்போ சாங் பாஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். உங்களுடைய காதுகளில் இயர்ஃபோனோ அல்லது ஹெட்ஃபோனோ போட்டு கேளுங்க. ஃப்ரண்ட்டு அண்ட் பேக்கு, இன்டீரியர் எல்லாமே ஃபுல் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோவில் பதிவு செய்கிறேன். ரமேஷ் அப்படிங்கிற வாடிக்கையாளருக்கு ரெடி பண்ணப்பட்ட இந்த ஸ்டீரியோ ஆம்ப்ளிஃபையரோட இன்டீரியர் இதுதான். இந்த ஆம்ப்ளிஃபையரில் நம்ம பவர் சப்ளைக்காக என்ன யூஸ் பண்ணியிருக்கிறோம், பவர் ஆம்ப் என்ன பிராண்டு யூஸ் பண்ணியிருக்கிறோம், பேஸ் டபுள் என்ன போட்டிருக்கிறோம், இந்த ஆம்ப்ளிஃபையரோட ஃபுல் டோட்டல் எக்ஸ்பிளைன் வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவாக வரும். இந்த வீடியோவை தொடர்ந்து ஆடியோ டெஸ்ட் மட்டும் கேளுங்க. ஆடியோ டெஸ்ட் கேட்டு முடித்ததுக்கப்புறம் உங்களுடைய மேலான கருத்துக்களை வீடியோவுக்கு கீழே கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க நண்பர்களே. வாங்க வீடியோவோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நான் இப்போ இந்த ஆம்ப்ளிஃபையரை ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணியாச்சு. MP3 சாங் தான் ப்ளே ஆக போகுது. இப்போ லெஃப்ட் ஸ்பீக்கர் பாடுது. அடுத்ததா ரைட் ஸ்பீக்கர் பாடுது பாருங்க. ரெண்டுக்கும் சென்டரா வச்சோம்னு சொன்னா ரெண்டு ஸ்பீக்கரும் ஈவனா பாடும்.
இப்ப 2 ஸ்பீக்கரையும் வைக்கிறேன். அடுத்ததா இன்னொரு சாங் வந்து உங்களுக்கு வந்து ப்ளே பண்ணி காமிக்கிறேங்க. இந்த சாங்கும் ஆடியோ கேளுங்க. கைகள் அணைப்பதும் ஒரு சுகமா, நாம் ரெடி பண்ணியிருக்கிறது வந்து ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையரு. இதில் வந்து சப்வூஃபருக்கான வால்யூம் கண்ட்ரோல் இருக்கும். ஆனால் இது வந்து ஃபங்க்ஷன் ஆகாது. ஏன்னா நாம் வந்து ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையராக தான் ரெடி பண்ணியிருக்கிறோம். வாடிக்கையாளர் வந்து விருப்பப்பட்டால் அவங்க வந்து பின்னாடி இதில் சப்வூஃபரை வந்து ஆட் பண்ணிக்கிறோன்னா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்காக வேண்டி தான் பெரிய சேஸை வந்து போட்டு கொடுத்துருக்குறோம். இப்போ சாங் வந்து ப்ளே பண்ணுறேன், திரும்பவும் நீங்கள் கேளுங்க. இது வந்து சப்வூஃபருக்கான டம்மி கண்ட்ரோலு. இல்லை சப்வூஃபர் வந்து கிடையாது, ஒன்லி ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையர் மட்டும்தான். இப்போ சாங்கை ப்ளே பண்ணலாம். நீ நகம் கடித்தால் அது சுகமா, எடுத்ததை கொடுத்திடு, இது என்ன நியாயமா, அடுத்ததை நடத்திட அதிகாரம் வேணுமா, இந்த ஆம்பிளிஃபையரில் வந்து பேஸு ட்ரிபிள்னு சொல்லி நாம் வால்யூம் கண்ட்ரோல் கொடுத்துருக்குறோம். இது பேஸுன்னு சொன்னால் 2 ஸ்பீக்கருக்குமே பேஸ் கூடும் குறையும். அதே போல் ட்ரிபிளும் அதே மாதிரி தான் கொடுத்துருக்குறோம். இந்த வால்யூம் கண்ட்ரோல் வந்து பேலன்ஸாக கொடுத்துருக்குறோம். நாம் வந்து 2க்கும் ஈவனாக சென்டர் பண்ணி வைக்கும்போது 2 ஸ்பீக்கரும் ஒன்று போல் பாடும். லெஃப்ட் சைடு நம்ம தள்ளணும்னு சொன்னால் லெஃப்ட் சைடு ஸ்பீக்கர் பாடும், ரைட் சைடு வந்து கட் ஆயிரும். ரைட் சைடு வந்து நாம் வந்து கூட்டி வைக்கும்போது வந்து லெஃப்ட் சைடு ஸ்பீக்கர் கட் ஆகும். 2க்கும் சென்டராக மிடிலாக நாம் வச்சோம்னா 2 ஸ்பீக்கருமே ஈவனாக பாடும். அடுத்ததா நாம் இன்னொரு சாங் வந்து ப்ளே பண்ணலாம். அந்த சாங்கை இப்போ ப்ளே பண்ணுறேன். சொந்த
இந்த ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையரோட ஆடியோ குவாலிட்டியை தான் நீங்கள் இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ வால்யூம் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறேன். இன்னொரு சாங்கும் உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன். அந்த சாங்கும் ஆடியோ கேட்டு பாருங்க. இந்த ஆம்பிளிஃபையரை இதுவரைக்கும் உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காமிச்சது போதும்னு நினைக்கிறேங்க. அதனால் இந்த வீடியோ பதிவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே. என்றும் அன்புடன் நான் உங்கள் மன ஆடியோஸ். நன்றி. வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.